கேப்டன் டிவி நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது சளினால தான் பல பிரச்சனைகள் வருது. அந்த சளிங்கிறது ஏன் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுன்னா, சளி வந்துட்டுன்னா முதல்ல மூக்கடைச்சிடும். மூக்கடைச்சதும் தொண்டை அடைக்கும். தொண்டை அடைச்சது லென்ஸ் எல்லாம் அதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே சளி ஃபார்ம் ஆகிடும். அப்படி ஆகும்போது ஒரு பிரச்சனையாக வர ஆரம்பிச்சிடும். இதில் முக்கியமாக என்ன வரும்னா, சளி ஆரம்பத்தில் கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் சளி ஆரம்பித்து வந்ததுமே தலையில் அப்படியே நீர் கொத்துண்டு தலை கனம் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. தலையை வலிக்கிறது, இப்படி ஆட்டினாலே ஏதோ ஓடுற மாதிரி இருக்குது, இப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் அது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துடணும் நம்ம. அப்படி பார்த்துட்டு இப்போ வைரஸ் ஃபீவர்லாம் வரதுக்கு முக்கிய காரணமே சளியை தான் சொல்கிறா. சளி தான் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறது. அதுதான் மூச்சு விட முடியாமல் பண்ணி அதை பெரிய பயங்கரத்தில் கொண்டு போய் விடுறது. அந்த மாதிரி அப்படி ஒன்று இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுட்ட பிறகும் அந்த சளி ஆரம்பத்திலேயே ஏன் தடுத்து நிறுத்தக்கூடாது? நம்ம அப்படி செஞ்சுட்டா நம்ம பிரச்சனையே இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? அதுக்கான இதுவாக தான் நான் இப்போ சொல்கிறேன். அதாவது தலை கனம். சளி வந்து நம்மக்கிட்ட அப்படியே நெஞ்சிலையும் மார்லையும் மூக்குலையும் அப்படியே அடைஞ்சு இருந்த பிறகு சைனஸ் கூட சொல்லுவாள். இந்த இடத்துலலாம் சளினால் அப்படி வலிக்க ஆரம்பிச்சிடும். அங்கெல்லாம் போய் ஃபார்ம் ஆகி சேர்ந்து போய் கெட்டியாக இருக்கும். காரி அவள் கஷ்டப்பட்டு துப்பினா கூட கெட்டியாக வந்து விழும், பச்சையாக கூட விழும். அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி அதனால் ஸ்மெல் கூட வரும். அப்படி அந்த அளவுக்குலாம் நம்ம போகவே விடக்கூடாது. கொஞ்சம் மூக்குலேருந்து சளி கொட்டுறது, நமக்கு தலை பாரம் ஆகிறது, ஸ்டார்டிங் நமக்கு தலை பாரம் ஆகும், தலையில் ஒரு மாதிரி வலிக்கும், வலிக்கும், கண்ணு கனமான மாதிரி இருக்கும். இதெல்லாம் அதனுடைய அறிகுறிகள் தான். அந்த மாதிரி ஆரம்பத்திலேயே நம்ம உணர்ந்துட்டோம்னா, சளி இருக்குது, தலை கனம் வலிக்கிறது, தலை ரொம்ப வலிக்கிறது அப்படிலாம் தோணித்துன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறத இது சிம்பிள் தான், ரொம்ப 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 சிம்பிள். அதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சு அதுலேருந்து விடுதலை ஆகிடலாம். ஈஸியாகவே அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அது ஒன்றுமே இல்லை, கிராம்பு தான். இதுக்கும் கிராம்பு தான். நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனை உணவுக்காக நம்ம வச்சுட்டுருக்கோம் பார்த்தீங்களா, மசாலா ஐட்டம் ஆகட்டும், நம்ம வீட்டுக்கு அன்றாட உபயோகப்படுத்திக்கிற அஞ்சலை பெட்டியில் இருக்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் ஒவ்வொரு மருந்து தான். அதெல்லாம் நம்ம தினம் எதை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணிக்கிட்டே வந்தாலே நமக்கு எந்த நோயுமே எப்போவுமே வராது. 100 ஆயுசுக்கும் நல்ல தெம்போடு இருக்கலாம். விதிக்கப்பட்ட விதி வரும்போது நம்ம இறப்போம், ஆனால் அதை நான் சாதாரணமாக இறந்து போவோம். அந்த மாதிரி படுக்கையாகி பல வியாதிகள் வந்து அப்படிலாம் நம்ம போகணுங்கிறது இல்லை. நம்ம இன்னைக்கு பேசிகிட்டே இருக்கோம். இந்த டைம் நம்ம போனோம்னா அதுதான் ஆரோக்கியம். அதுதான் எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாரும் பிறந்தவா எல்லாரும் ஒரு நாள் சாக தான் போகிறோம். ஆனால் அந்த ஆரோக்கியத்தோடு சாகணுங்கிறது தான். அதுலேயும் ஒரு அழகு இருக்கணும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி சளி இருக்கிறவாளுக்கு கிராம்பு என்ன பண்ணணும்னா, சந்தனக்கல்லில் ஒரு 4-5 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து சந்தனக்கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா குழைச்சிட்டே வாங்க. கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் போல தான் தோணும், ஆனால் அதை மாதிரி தான் குழைக்கணும். அதை ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக வரணும், பேஸ்ட் மாதிரி. அதுக்காக அப்படி குழைச்சி அந்த சந்தனக்கல்லில் குழைக்க சந்தனத்தோட இந்த கிராம்பும் சேர்ந்து தேஞ்சு அப்படியே ஒரு வாசனையோட ரொம்ப மணக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த வாசனை வரும்போதே உங்களுக்கு அந்த சளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகிற ஃபீலிங் கூட வரும். அந்த மாதிரி அதை எடுத்துட்டு அதை நல்லா இந்த ஒரு விரல் போதும், அந்த ஒரு விரலால் வழித்து எங்கள் நெத்தியில் ஃபுல்லாக நம்ம விபூதியெல்லாம் தடவிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நெத்தியில் ஃபுல்லாக இங்கேருந்து, அதாவது கிர்தா அப்படின்னு சொல்கிற இந்த இடத்துலேருந்து நெத்தி பொட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து ஆரம்பித்து இந்த பொட்டு வரைக்கும் அதை தடவி விடணும் நல்லா. அப்போது இந்த மூக்கு கிட்டையும் கொஞ்சோண்டு இறக்கி இப்படி கொண்டு வந்து நாமம் போடுறதுக்கு இறக்கிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இறக்கி அதையும் தடவணும். அந்த உச்சந்தலை வரைக்கும் அதை தடவி விடணும். அப்படி தடவிட்டு நீங்கள் உங்களை மறந்துடுங்க. வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி செய்யுங்க. வெளியில் போகாத போது இதை எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு டைமே கிடையாது. உங்களால் முடிஞ்ச போது அதை பண்ணிட்டு எவ்வளோ நேரம் அதை அப்படியே வச்சுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் தூங்க முடிஞ்சால் கூட தூங்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு எழுந்து சாதாரண தண்ணியில் முகத்தை எப்பவும் நம்ம கழுவிப்போம் இல்லையா, அலம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதை எடுத்து அலம்பிடுங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்ணில் பட்டால் எரியும், அதனால் ஒன்றும் மிஸ்டேக் இல்லை, உங்களுக்கு கண்ணை கரிக்கும். அதனால் அது படாமல் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோதான். இதை மாதிரி இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு தலகணம் போயிடும். ஒரே நாளில் ஒரு ட்ரிப் போடும்போதே உங்களுக்கு தலகணம் போயிடும். கண்டிப்பாக சளியும் மூக்கால் அப்படியே தனியாக கொட்டி அத்தனை சளியும் வெளியில் வந்துடும், அல்லது வாய் வழியாக வந்துடும். எப்படியோ உங்களுக்கு அது கண்டிப்பாக அந்த சளியும் கரைஞ்சிரும். தலைபாரம் இருந்த மாதிரியே இருக்காது. நிஜமாவே வாழ்க்கையில் ஹெட் வெயிட் இருக்கிறவா கூட இதை போட்டுக்கலாமோ என்னமோ, ஏன்னா ஹெட் வெயிட்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும். அதுக்காக இது ஒரு கிண்டலாக தான் சொல்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த சளி இருந்து அதனால் வர கணம்
தலகணங்கிறது போயிடும். கண்டிப்பாக ரிலீஃப் ஆகிடும். நிச்சயமாக இதை செஞ்சு நல்ல பயனடைங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.